Hallelujah. இந்த விஷயங்களுக்காக மறுபடியும் தயவு செய்து உங்களுடைய வீடுகளில் ஜெபியுங்கள். ஈ விஷயங்களுக்கு வேண்டிய தொடர்ந்து நீங்களுடைய பவனங்கள் தயவாய் பிரார்த்திக்கணும். தேவனுக்கு மகிமை, தெய்வத்தின் மகத்துவம், தேசத்திலே நிலவரம் உங்களுக்கு தெரியும், தேசத்தின் அவஸ்த உங்களுக்கு அறியாம். போன வருடம் 18 ஆம் ஆண்டில் மட்டும் பேப்பரில் வந்த ஒரு விஷயம்தான், 1.5 லட்சம் ஜனங்கள் தான் தற்கொலை செய்தார்கள். கழிஞ்ஞ வருஷம் 2018 மாத்திரம் 1.5 லட்சம் பேர் ஆத்மஹத்ய செய்து என்னது. கிராமத்திலே மக்கள் அல்ல, படித்தவர்கள், கிராமவாசிகள் அல்ல, வித்தியாபியாசம் உள்ளவர். தேவன் பலவித சூழ்நிலையில், பலவித சாஹரியங்களில் தற்கொலை செய்தார், ஆத்மஹத்ய செய்து. தேவனுக்கு மகிமை, தெய்வத்தின் மகத்துவம். எத்தனையோ எல்லாம் சொல்லாமலே உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி தெரியும். ഞാൻ അറിയാതെ തന്നെ നിങ്ങൾക്ക് സാമ്പത്തിക പ്രശ്നങ്ങൾ. ജെറ്റ് എയർവേസ് നിന്റെ വിട്ടത്, ജെറ്റ് എയർവേസ് നിന്ന് പോയി. 50,000 പേരുടെ വേല പോലത്, 50,000 പേരുടെ ജോലി പോയി. എന്നാ ചെയ്യുവാ, എന്ത് ചെയ്യും? ദേവനൊക്കെ മഹിമേ, ദൈവത്തിന് എത്രയോ എത്രയോ പുതിയ പുതിയ കമ്പനികൾ മൂടി വരികയും, എത്രയോ എത്രയോ വലിയ കമ്പനികളാണ് പൂട്ടി പോകുന്നത്. ചെയ്തവങ്ക എങ്ക പോവാ, ജോലി ചെയ്യുന്നവരെവിടെ പോകും? കടം കൊടുത്ത് വീട് വാങ്ങിയിരിക്കലാം, കടമെടുത്ത് വീട് പണിതിരിക്കാം, പിള്ളേരെ പഠിക്കാൻ വെച്ചിരിക്കലാം, കുട്ടികളെ പഠിപ്പിച്ചിരിക്കാം. എല്ലാം എങ്ക പോകും, എവിടെ പോകും? വേല കിടക്കുമോ, ജോലി ലഭിക്കുമോ? അതിനാല ചിലർ തർക്കുല ചെയ്യാർ, അതുകൊണ്ട് ചിലർ ആത്മഹത്യ ചെയ്യുന്നു. ചിലരുകൾ ഊരെല്ലാം ചുറ്റിക്കൊണ്ടേ ഇരിക്കാറ്, ചിലരിങ്ങനെ ദേശത്ത് ചുറ്റി തിരിഞ്ഞുകൊണ്ടിരിക്കും. ഒരാളിങ്ങനെ പറയുകയായിരുന്നു, ഒരു നല്ല മനുഷ്യനെ പോലെ തിരിഞ്ഞത് കണ്ടാൽ, ഒരു നല്ല മനുഷ്യനെ പോലെ ചുറ്റിട്ടേ ഇരിക്കുന്നത്. എന്താ സഹോദരൻ ഇങ്ങനെ അലഞ്ഞു തിരിയുന്നത്? പാസ്റ്റർ വേല പോച്ചു, പാസ്റ്റർ പാസ്റ്റർ ജോലി നഷ്ടമായി, നിമ്മതിയില്ല, സമാധാനമില്ല. എങ്കിലും ജീവനെ ഒടുക്കലാമെന്ന് നിലച്ച് പോയിട്ട് എവിടെയെങ്കിലും പോയി മരിച്ചാൽ മതി എന്ന് പോകാം. വേല കേക്കറ, ഞാൻ പോകുന്നിടത്തൊക്കെ ജോലി ചോദിക്കും. എല്ലാ കമ്പനിയും കയറി ഇറങ്ങി വരികയും, എല്ലാ കമ്പനികളും കയറി ഇറങ്ങുന്നു. എങ്കും വേലയില്ല, എവിടെയും ജോലിയില്ല. അത് ഉണ്മതാണ്, അത് സത്യമാണ്. വേല എവിടെയാണ് ജോലി? നിങ്ങൾക്ക് തെരിയും, നിങ്ങൾക്കറിയാം. അപ്പോ ഇവിധമാണ് മക്കൾക്കാകെ നാം താൻ സ്തോത്രം പണ്ണി ദേവസമൂഹത്തിലെ ഏറെടുക്കവേണ്ടി. ഇങ്ങനെയുള്ളവർക്ക് വേണ്ടി നാമാണ് സ്തോത്രം ചെയ്ത് ദൈവസ്ഥാനം. ദൈവം താൻ ഏതാവതൊരു വഴി ആഴ്ചപ്പെടുത്തവേണ്ടി, ദൈവം ഏതെങ്കിലും ഒരു വഴി തുറന്നു കൊടുക്കണം. ദേവൻ വഴി തുറപ്പ, ദൈവം വഴി തുറക്കും. ആകയാൽ പൊരുളാധാര നെരുക്കടിയിൽ പാടുപെടുക മക്കൾക്കാക, അതുകൊണ്ട് സാമ്പത്തിക ബാധ്യതയാൽ ഭാരപ്പെടുന്ന മക്കൾക്ക്, ജനങ്ങൾക്ക്, തീവ്രവാദികളാൽ പോരാടുക ദേശത്തുക്കാക, തീവ്രവാദികൾ പോരാടുന്ന ദേശങ്ങൾക്ക്, ചീറ്റങ്ങളാൽ, പ്രകൃതിക്ഷോഭങ്ങളാൽ, പാപത്തിനാൽ, പാപം പെരുകി വരികയല്ലേ, നേരമില്ലേ, പാപം വർദ്ധിച്ചു വരുന്നു പറയാൻ സമയം. നമ്മുടെ സൈദിത്താളിൽ വരുകാന സൈദികൾ, ഇതെല്ലാം പത്രത്തിൽ വരുന്ന വാർത്തകളാണ്. ചിലതെല്ലാം കട്ട് പണി വെച്ച് ഇവളോ വായിച്ച്, ചിലതെല്ലാം ഞാൻ കട്ട് ചെയ്ത് വെച്ചിട്ടുണ്ട്. ഇത്രത്തോളമായി ദേവനുക്ക് മഹിമ, ദൈവത്തിന് മഹത്വം. അതിനാലത്തെ നമ്മളെ ചെയ്യക്കൂടിയത് സ്തോത്രം പണ്ണല്ല, അതുകൊണ്ട് നമ്മൾ കഴിയുന്ന ആണ്ടവരും സ്വന്ന ദൈവം പറഞ്ഞു. ചിലർക്ക് ഈ സ്തോത്രത്തിൽ ഒരു വിശ്വാസമില്ല, ചിലർക്ക് ഈ സ്തോത്രത്തിൽ ഒരു വിശ്വാസമില്ല. ആ എല്ലാ സ്തോത്രം, എന്ത് സ്തോത്രം? സ്തോത്രം ചെയ്താൽ എല്ലാം കിടക്കും, സ്തോത്രം ചെയ്താൽ എന്ത് കിട്ടും? ദേവനുക്ക് മഹിമ, ദൈവത്തിന്റെ മഹത്വം. ആണ്ടവരെല്ലാം സ്വന്ന കർത്താവ് എന്താണ് പറഞ്ഞത്? മുതലാം തെസ്സലോനിക്കർ, നമ്മുടെ പ്രസംഗ വിഷയമല്ല, മുതലാം തെസ്സലോനിക്കർ 5:18 5:18 എല്ലാവർക്കും സ്തോത്രം പണ്ണുങ്ങൾ, ഇപ്പടി ചെയ്വതേ ക്രിസ്തുയേശുവുക്കൾ ഉങ്ങളെ കുറിച്ചുള്ള ദേവസിദ്ധം. എല്ലാറ്റിനും സ്തോത്രം ചെയ്യുവിന്, ഇതെല്ലാം നിങ്ങളെ കുറിച്ച് ക്രിസ്തു യേശുവിൽ ദൈവേഷ്ടം. നിങ്ങളുടെ വാഴ്ക്കയിൽ ഏതാവതും പ്രശ്നങ്ങൾ വന്നാൽ, നിങ്ങളുടെ ജീവിതത്തിൽ ഏതെങ്കിലും വ്യാധിയാകട്ടോ, രോഗമാകട്ടെ, കടം തള്ളിയാകട്ടെ, കടപ്രശ്നമാകട്ടെ, ഏത് പ്രശ്നമാകട്ടെ, ഏത് പ്രശ്നവുമായിക്കൊള്ളട്ടെ, നിങ്ങൾ ഭാരപ്പെടാതെ കവലപ്പെടാമ, നിങ്ങൾ ആകുലരാകാതെ വിശ്വസിച്ച്, കർത്താവിനെ വിശ്വസിച്ച് കരങ്ങളെ ഉയർത്തി നല്ല സ്തോത്രം പണ്ണുക, നന്നായി സ്തോത്രം ചെയ്യണം. സ്തോത്രം ചെയ്താൽ ദേവൻ അപ്പടിയെ ചെയ്യുക, സ്തോത്രം ചെയ്താൽ ദൈവം അങ്ങനെ തന്നെ. 1,000,000 കണക്ക് വിഷയങ്ങൾ ചൊല്ലുന്നതുകൊണ്ട് എനിക്ക് 1,000,000 കണക്കിന് വിഷയങ്ങൾ പറയാനുണ്ട്. ദേവനുക്ക് മഹിമ, ദൈവത്തിന് മഹത്വം. എല്ലാ പകുതിയിലും, എല്ലാ ഭാഗത്തും അരസാംഗത്തെയും കൂടെ മാറ്റല്ല, ഗവൺമെന്റിനെ പോലും മാറ്റുവാൻ കഴിയും. ഞാൻ പൂന്തമല്ലിയിൽ ഇറക്കുമ്പോൾ, ഞാൻ പൂന്തമല്ലിയിൽ ചില വർഷങ്ങൾക്ക് മുമ്പ് MGR ആളുകയിൽ, MGR ആണ് ഭരിക്കുന്നത്. അവിടെ ഒരു ബസ്സുണ്ട്, എക്സ്പ്രസ് ബസ്. അവിടെ ഒരു എക്സ്പ്രസ് ബസ്. കാലത്തിന്റെ ബസ്സിന്റെ പേര് TTC, തിരുവള്ളുവർ ട്രാൻസ്പോർട്ട് കോർപ്പറേഷൻ, TTC ചൊല്ലുവാങ്ക. TTC എന്നാണ് അന്നത്തെ ബസ്സിന്റെ പേര്. അപ്പോഴത്തെ അത് പുതുസാകെ ഡിക്ലെയർ ചൊല്ലി വെളിയെ വിട്ടത്. അപ്പോഴാണ് അതിലെല്ലാം TV വെച്ചാണ്, അതിൽ TV വെച്ചിട്ടുണ്ട്. അപ്പൊ നമ്മളെല്ലാം പയണം പണ്ണ മുടിയാണ്. അപ്പോൾ നമുക്ക് യാത്ര ചെയ്യാം. നല്ല ബസ്. അപ്പോ
நல்ல பஸ்ஸானது. நல்ல பஸ் நல்ல பஸ்ஸான. ஆனா நம்ம பயணம் பண்ண முடியாது. நமக்கு யாத்திரையா பற்றில்ல. கான டிவி. ஆனா டிவி. அப்ப நான் சொன்னேன். இப்ப நான் பண்ணு. நம்மளும் பயணம் பண்ணணும். நமக்கு யாத்திரையா. நம்மளும் டாக்ஸ் கொடுக்கணும். நம்மளும் டாக்ஸ் கொடுக்கணும். நம்மட பஸ் தான். நம்மட பஸ் தான். டிவி இதில் எடுக்கணும். அதான் டிவி இதில் எடுக்கணும். சோத்திரம் பண்ணுங்க. சோத்திரம் செய்யும். ஃப்ரைடே ஃப்ரைடே இதுக்காக நான் சோத்திரம் பண்ணுவது உண்டு. எல்லா வெள்ளியாழ்ச்சியும் அதன் வேண்டிய சோத்திரம் செய்ய தொடங்கி. அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள டிவி எடுத்தாச்சு. அடுத்த வெள்ளியாழ்ச்சிக்குள்ள டிவி. இப்ப பஸ்ஸில் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல டிவி இல்ல. இப்ப டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பஸ்ஸில் டிவி இல்ல. எம்ஜிஆர் மனதேவன் மாற்றினார். எம்ஜிஆர் மனசு தெய்வம் மாற்றி. அதே போல அதுபோல கிண்டியில குதிர பந்தயம் உண்டு. குதிரை கிண்டியில குதிர பந்தயம் உண்டு. மெட்ராஸ் கிண்டியில. மெட்ராஸில் கிண்டி பலருக்கும் தெரியும். பலருக்கும் அறியாம். பலரும் போய் பணத்தை வீணாக்கி இருக்கலாம். பலரும் போய் பணம் கலந்துட்டு. நமக்கு ஒரு விசுவாசி உண்டு. நமக்கு ஒரு விசுவாசி. தங்கமான விசுவாசி. நல்ல விசுவாசி. தங்கமான விசுவாசி. நல்ல தங்கமான ஒரு விசுவாசி. ஜோசப் என்ன பேரு? ஜோசப் என்ன பேரு? தேவனுக்கு மகிமை. தெய்வத்தின் அவனுக்கு ஒரு பைத்தியம். தனிக்கு ஒரு பிராந்தம். அவன் போர்ட்டில் நல்ல வேலையில் இருந்தவன். தான் போர்ட்டில் நல்ல ஜோலியில் அவன் அட்வான்ஸ் பணம் அந்த பணம் இந்த பணம் வாங்கி இந்த கிண்டியில் கொண்டு போடுவாங்க. தன் அட்வான்ஸ் மச்சமுகம் வாங்கி பணம் எல்லாம் வாங்கி கிண்டி குதிரை முதலில் வரணும். தன் ஈ குதிரை முதல் ஆதி மரணம். கடைசியில் அந்த குதிரை கடைசி தான் வரும். அவசன குதிரை ஏற்றம் புறையில வருது. பணத்தை எல்லாம் வீணாக்கி பணம் எல்லாம் நஷ்டப்படுது. வேற எங்கிட்ட தான் வரும். அவசன எந்த எடுத்து வரும். பணம் எல்லாம் போச்சு. பாஸ்டர் பணம் எல்லாம் போய் வீட்டுக்கு போக முடியாது. வீட்டில் போக பற்றி இங்க ரெண்டு நாள் தங்க போறேன். ஞான் இவட ரெண்டு திவசம் நிக்காம். தேவனுக்கு மகிமை. தெய்வத்தின் மகத்துவம். இப்படி ஒன்னல்ல ரெண்டல்ல மூன்றல்ல எத்தனையோ முறை இங்க ஒன்னோ ரெண்டோ மூணல்ல அநேக பிராவசியம் ஸ்தோத்திரம் வச்சோம். நான் ஸ்தோத்திரம் செய்யறதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் செய்ய வெள்ளிக்கிழமை ஸ்தோத்திரம் வச்சோம். வெள்ளியாச்சு ஸ்தோத்திரம். அடுத்த வெள்ளிக்கிழமையில கிண்டியில குதிரை பந்தயத்தை ஸ்டாப் பண்ணியாச்சு. அடுத்த வெள்ளியாச்சு ஆயப்படுத்தின கிண்டியில குதிரை பந்தயம் நிறுத்தி. இப்ப குதிரை அங்கே உண்டு, கிரவுண்ட் அங்கே உண்டு, ஆனா போட்டி இல்ல. இப்ப குதிரை எப்படி உண்டோ கிரவுண்டும் உண்டு, பட்சே அவட மத்சரம் இல்ல. தேவனுக்கு மகிமை. தெய்வத்தின் மகா. இதே போல ஸ்தோத்திரத்துக்கு வல்லமை உண்டு. இதுபோல ஸ்தோத்திரத்தின் சக்தி உண்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் விசுவாசி? நம்முடைய பிள்ளைகள் இப்ப ஸ்தோத்திரம் செய்து செய்து ஹையஸ்ட் மார்க் வாங்குறாங்க. நம்ம குட்டிகள் இப்ப ஸ்தோத்திரம் செய்து ஸ்தோத்திரம் செய்து ஏற்றம் ஒன்னாமத்தை மார்க் வாங்கணும். தேவனுக்கு மகிமை. தெய்வத்தின் மகிமை. பாம்பேயில் இருக்கும் போது நான் பாம்பேயில் ஆயிருக்கும்போது நாலு கேர்ள்ஸ், நாலு ஏழைப்பட்ட மக்கள், சாதாரணக்கார். அவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சா தான் ஒரு வகுப்பு தாண்ட முடியும். ஒன்னோ ரெண்டோ வருஷம் படிச்சாலும் ஒரு கிளாஸ் அவருக்கு கடக்குவான் கழியுள்ளூ. நான் சொன்ன நீ பயப்படாது. ஞாபகம் பிரச்சனைகள் பயப்பட. எம்பிபிஎஸ் படிக்கிறவன் நாலு வருஷம் படிச்சா தான் எம்பிபிஎஸ் டிகிரி கிடைக்கும். நீ ரெண்டு வருஷம் அடுத்த வகுப்புக்கு போறீங்களே, எவ்வளவு பெரிய காரியம். எம்பிபிஎஸ் படிக்கிறவர்க்கு நாலு வருஷங்களான எம்பிபிஎஸ் கிட்டுனத நீ ரெண்டு வருஷம் எடுத்து அடுத்த கிளாஸ்லேக்கு எங்கேயும் கடக்கணும். வலிய காரியம் തന്നെ. அப்ப நான் அந்த பிள்ளைகளை வச்சு, அப்ப நான் குட்டிகளை வச்சு ஸ்தோத்திரங்களை சொல்லி கொடுத்து ஸ்தோத்திரம் வாசியா படிக்க வைத்து வசனம் வாசிப்பிச்சு. நாலு பிள்ளைகளும் நாலு குட்டிகளும் நீங்க போய் கேளுங்க. நீங்க போய் சோதிக்கா. அவங்க பிளஸ் டூ முடிச்சு, பிளஸ் டூ கழிஞ்ச பிகோம் முடிச்சு, பிகோம் கழிஞ்ச எம்கோம் முடிச்சு, எம்கோம் கழிஞ்ச எம்பிஏ முடிச்சு, எம்பிஏ செய்த ஐசிஐசியில் இப்ப வேலை, ஐசிஐசியில் இப்ப ஜோலியா. நாலு பேருக்கும். நாலு பேர் ஏழை பிள்ளைகள், தரிதராய குட்டிகளான. அறுபதினாயிரம் ரூபாய், எழுபதினாயிரம் ரூபாய் இப்ப சம்பளம். அறுபதினாயிரம் எழுபதினாயிரம் ரூபாய் சம்பளம். டியூஷனும் இல்ல. ஒரு டியூஷனும் இல்ல. நம்மட பிள்ளைகளுக்கு டியூஷன் இல்லாவிட்ட ஒன்றும் வராது. நம்ம குட்டிகளுக்கான டியூஷன் இல்லை. சண்டே கிளாஸுக்கு அனுப்புறதில்ல, கூட்டங்களுக்கு அனுப்புறதில்ல, சண்டே சர்வீஸ் அனுப்புறது இல்ல. பிள்ளை எங்க? அது டியூஷன், டியூஷன், டியூஷன். சண்டே ஸ்கூல் டியூஷன் போயிருக்கான. ஒரு யோகத்தில் பிள்ளைகளை பாருங்க. ஈ குட்டிகளை நோக்குக. இப்ப ஐசிஐசி பேங்கில் வேலை. ஐசிஐசிஐ பேங்கில் ஜோலியா. ரெண்டாமத்து மூத்த ஒரு மகளுக்கு கல்யாணம் வந்தது. மூத்த மகள் கடுத்தாயிட்டு கல்யாணம் வந்தோம். நான் தான் கல்யாணம் நடத்தி வைக்கிறேன். ஞானான கல்யாணம் நடத்தியது. நான் சொன்னேன் இந்த மணவாட்டி உங்களுக்கு தெரியுமா? ஞான சோச்சி மணவாட்டி உங்களுக்கு அறியாமோ? மக்கு பிடித்தவள். ஒரு புத்தி இல்லாததான். மக்கு பிடித்தவள். எழும்ப. எழுந்தேக்கா பண்ணு. இப்ப அவள் ஆறு தெரியுமோ? இப்ப இவள் ஆறாணு அறியாம. ஐசிஐசி பேங்கில இத்தனாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவன். இப்ப ஐசிஐசிஐ பேங்கில் இத்தனை ஆயிரம் ரூபாய் சம்பளம் மேடிக்கு. பிளஸ் டூ முடித்து, பிளஸ் டூ கழிஞ்ச பிகோம், பிகோம் எம்காம், எம்காம் எம்பிஏ, எம்பிஏ. ஒரு டியூஷனும் இல்ல. ஒரு டியூஷனும் இல்ல. ஐசிஐசி பேங்கில் வேலை. ஐசிஐசிஐ பேங்கில் ஜோலி. அவட அப்பதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. பிலிப்போஸ். பிலிப்போஸ் தன் பிதாவான பிலிப்போஸ் இருக்கிறது. பிலிப்போஸ் எழும்பு. பிலிப்போஸ் எழுந்தேற்று. எழும்பிட்டார். தானும் எழுந்தேற்று. இதா அப்பா. தான பிதாவ். தேவனுக்கு மகிமை. தெய்வத்தின் ஆட்டோரிக்ஷா ஓட்டுறாரு. ஆட்டோரிக்ஷா ஓடிக்கணும். எதுக்கு? எப்படி இதெல்லாம் கிடைச்சது? எங்கேயான இதெல்லாம் லபிச்சது? ஸ்தோத்திரத்தினால். ஸ்தோத்திரத்தால். ஸ்தோத்திரத்தினால். ஸ்தோத்திரத்தினால். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் செய்து நோக்குதா?
அது ஆண்டவரோட வசனம். அது தெய்வத்தின் வசனம். தேவனுக்கு மகிமை. தெய்வத்தின் மகத்துவம். இந்த சத்தியம் எனக்கு சொல்லித் தந்தது பாஸ்டர் ஏசி அப்பச்சன் தான். இந்த சத்தியம் எனக்கு பரந்து தந்த பாஸ்டர் ஏசி அப்பச்சன். 1947 1947 ஏசி அப்பச்சனுக்கு கொட்டாரக்கரையில் இருந்து மட்ராஸுக்கு ஒரு மாற்றம். பாஸ்டர் ஏசி அப்பச்சன் கொட்டாரக்கரையில் இருந்து மட்ராஸிலேக்கு டிரான்ஸ்பர் ஆயி 1935 ஏசி அப்பச்சன் ஊழியத்துக்கு வந்தார். 1935 ஏசி அப்பச்சன் சுசுரூஷைக்கு வந்தார். 1935 நவம்பர் 27 ஊழியத்துக்கு எடுத்தார். சிலோனில் வைத்து 1935 நவம்பர் 27 சிலோனில் வைத்து ஏசி அப்பச்சன் அபிஷேகம் பெறவில்லை. அப்போ ஏசி அப்பச்சன் அபிஷேகம் பிராபிச்சு அபிஷேகம் பெறாமலே ஊழியத்துக்கு எடுத்தார். அபிஷேகம் பிராபிக்காது சுவிசேஷ வேலைக்கு அபிஷேகம் பெறணும். அபிஷேகம் பிராபிச்சு 3 வருஷம் கழியணும். இன்னும் நல்ல தெளிவாக பேசணும். நல்ல வெக்தமாக பேசுவாங்க. தள்ளிக்கலையும் அந்நிய பாஷ பாஷதான் தெளிவாக பேசுங்க. வெக்தமாயிட்டு சம்சாரிக்கும். உம்மை ஏதோ பேசினா போதாது. எந்தெங்கிலும் பண்ணா போதும். அதனால்தான் சிலவருக்கு இழைப்பாறுதல் இல்ல. அதுகொண்டாணு பேசும் போது அந்நியபாஷ சம்சாரிதல் ஆசுவாசம் இழைப்பாறுதல் தேவன்பு தெய்வஸ்நேகம் நீதி சமாதானம் சந்தோஷம் விடுதல் நுகத்தடியை முறியடிக்கும். நுகத்தை ஜீவிதத்தில் வளர முடியும். ஆத்மீக ஜீவிதத்தில் வளர 75 ஆசீர்வாதங்கள் 75 அனுகிரகங்கள் 75 ஆசீர்வாதம் 75 உச்சாப்பிடு கைத்தட்டி கைத்தட்டி ஆவி நிரம்புங்க. அன்னிபாட்ச பேசுங்க அன்னிபாட்ச பேசுங்க என்று சொல்லுகிறோம். அதுகொண்டாணு ஞங்களை உற்சாகிப்பிக்கிறேன். 1935 நவம்பர் 27 சிலோனிலே ஒரு கன்வென்ஷனில் ஊழியத்துக்கு தேவன் வேறு பிரித்தார். 1935 நவம்பர் 27 சிலோனில் வச்சுள்ள ஒரு கன்வென்ஷன். 41 அவருக்கு திருவெல்லாவுக்கு மாற்றம். 41 திருவெல்லாவிலே ஒரு பாஸ்டர் திருவெல்லாவில் ஒரு பாஸ்டர் நல்ல ஒரு பாஸ்டர் நம்மை விட்டு விலகினார். நம்முடைய வேலை பாஸ்டர் PM ஜார்ஜ் பாஸ்டர் PM ஜார்ஜ் நம்மை விட்டு விலகினார். நம்மை விட்டு போய் அந்த இடத்துக்கு ஏசியப்பச்சன் மிகவும் கஷ்டம் வளர கஷ்டம். அந்த வேலையை கட்டி எழுப்பினார். எங்கேயும் அதுக்கு பிறகு கொட்டாரக்கரைக்கு மாற்றம். அதுக்கு கொட்டாரக்கரைக்கு மாற்றம் கொட்டாரக்கரை வேலையும் எழுப்பினார். கொட்டாரக்கரை வேலையும் அதுக்கு பிறகு சென்னைக்கு மாற்றம். அதுக்கு சென்னைக்கு மாற்றம் சென்னையில் ஒரு பாஸ்டர் நம்மை விட்டு விலகினார். சென்னையில் ஒரு பாஸ்டர் நம்மை விட்டு போயதா. தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகா பாஸ்டர் சுந்தரம் பாஸ்டர் சுந்தரம் அங்கேயும் பெரிய பிரச்சனை. அவடையும் வலிய பிரச்சனமாய் அந்த நாட்களில் ஆ நாடுகளில் அவருக்கு ஒரு கார் கிடைச்சது. தனிக்கு ஒரு கார் மோரிஸ் மைனர் மோரிஸ் மைனர் கார் எடுத்து அப்படி ஒரு விசுவாசி சகோதரனும் ஒரு விசுவாசி சகோதரர் டிரைவரும் ஒரு டிரைவரும் ராயபுரத்துக்கு சும்மா ஓட்டுறதுக்காக கொண்டு போனார். ராயபுரத்துக்கு வருது ஓடிச்சு நோக்கா கொண்டு போய் ஒரு மாட்டு வண்டியில் போய் இடிச்சு கள வண்டி போயிடுச்சு. மாட்டு வண்டிக்காரன் கீழே வீடு கள வண்டிக்காரன் தாழ போய் இந்த நம்முடைய வண்டியோட வீல் அவன் தலையில் மோதினது. நம்முடைய காரின் வீல் சென்று மண்டை உடைந்தது. தலை பிளர்ந்து தூக்கி ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்தான். எடுத்து ஆஸ்பத்திரி கொண்டு போய் அப்போ டாக்டர் இல்ல. அப்போ டாக்டர் இல்ல சொன்னாங்க இது இறந்து போயிடுவாங்க. நேர்ஸ் பண்ணது மரிச்சு போக முடியாது ஒன்னும் செய்ய பற்றியில்ல. ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ஆஸ்பத்திரியில் அட்மிட் செய்து அவர் போனார். அவர் போய் ராம் முழுவதும் கரங்களை உயர்த்தி ராத்திரி முழுவதும் கரங்களை ஸ்தோத்திரம் செய்தார். ஸ்தோத்திரம் செய்தார். 10 மணிக்கு முழங்கால் போட்டவர். 10 மணிக்கு முழங்கால் 4 மணிக்கு ஸ்தோத்திர ஜபம் கேட்டபோதுதான் கண்ணு திறந்து பாக்குறார். 4 மணிக்கு ஸ்தோத்திர பிரார்த்தனை கேட்டபோதான் ஸ்தோத்திர ஜபத்துக்கு போய் ஸ்தோத்திர பிரார்த்தனைக்கு போய் அப்போ சீனியர் சிஸ்டர் மட்ராஸில் சீனியர் சிஸ்டர் சிஸ்டர் சௌபாகியம் மட்ராஸில் சீனியர் சிஸ்டர் சிஸ்டர் சௌபாகியமா பாஸ்டர் ஏசி தாமஸுக்கு உதவி ஊழியர்கள் பாஸ்டர் கேசி வர்கீஸ் அப்போது பிரதர் வர்கீஸ் தான் பாஸ்டர் ஏசி தாமஸின் கூட்டு சிசுரூஷகரான திருவல்ல ஊழியத்தினால் கிடைத்த ஆத்மாவுதான் கேசி வர்கீஸ். கேசி அப்பச்சன திருவல்லாயில வேலை நிமித்தம் லபிச்சதான பாஸ்டர் கேசி வர்கீஸ். சிஜி வர்கீஸ் சிஜி வர்கீஸ் ஏஜி சாக்கோ ஏஜி சாக்கோ ஏஜி தாமஸ் ஏஜி தாமஸ் ஏசி குஞ்சம்மா ஏசி குஞ்சம்மா எல்லாம் அவருடைய ஊழியத்தில் கிடைத்த ஆத்மா. இதெல்லாம் தன் சிசுரூஷில் லபிச்ச ஆத்மாக்களான். இந்த கேசி வர்கீஸ் ஊழியத்துக்கு வந்த உடனே கேசி வர்கீஸ் வரங்களினால் நிரப்பினார். வரங்களால் நிறைஞ்சு ஆனபடினால் ஊழியத்துக்கு பெரிய பிரயோஜனம். அதுகொண்டு வேலைக்கு நல்ல அவரையும் கூட்டிக் கொண்டு போனார். தன்னையும் கூட்டிக் கொண்டு போய் அப்போ இந்த ஆக்சிடென்ட் விஷயம் சௌபாகிய மதர்க்கும் பாஸ்டர் கேசி வர்கீஸுக்கு மட்டும் சொன்னாங்க. ஈ அபகடத்தின் காரியம் சௌபாகிய மதரினோடும் அதுபோல சுருக்கமா சொல்றேன். ஸ்தோத்திரத்தின் வல்லமையை குறித்து சொல்றேன். ஸ்தோத்திரத்தின் சக்தியை குறித்து பறையான். யாருக்காவது ஸ்தோத்திரத்தில் என்ன ஒரு ஒரு புச்சம் இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்க. யாருக்கெங்கிலும் ஸ்தோத்திரத்தை குறிச்சு ஒரு புச்சம் உண்டெங்கில் மாற்றிக்கொள்ளுங்க. சிலருக்கு என்ன ஸ்தோத்திரம் சிலர் பறையும் எந்த ஸ்தோத்திரம்
ஊழிகாரி சொல்றாங்க. வேலக்காரியும் பரையுதுண்டு. சோத்ரம் பண்ணுகிறேன். ஆமா, சோத்ரம். சோத்ரம் செய்யாம பரையா? ஆ, சோத்ரம். பின் சோத்ரம் இல்லாத என்ன சோத்ரமா? சோத்ரம் இல்ல பின் எந்த சோத்ரம் தா? சோத்ரம் பரையணும். எனக்கு எத்தனையோ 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 அனுபவங்கள் உண்டு. எனக்கு எத்தனை எத்தனையோ அனுபவங்கள் உண்டு. நான் ருசித்தவன். நான் அதை ருசிச்சறிஞ்சதா? அப்போ ரெண்டு மணிக்கு மண்ட உடைந்ததான மண்டோட அப்படி கூடியாச்சு. ஆ, தல பிளர்ந்த மனுஷன்ட தல எழுந்தேச்சிருந்தோம். உடனே சிஸ்டர்ஸ் இந்த ஆஸ்பத்திரி நேர்ஸ் பயந்து ஆஸ்பத்திரியில நேர்ஸ்மார் பயந்து அவர் சத்தம் போடுறாரு. அவர் வச்சிடு. யார் என்ன இங்க கொண்டு வந்தார்? ஆரான இவட கொண்டு வந்து இங்க வரணும். என்ன எந்திரான இவட கொண்டு வந்து மாட்டு வண்டி அந்த மாட அங்க என்ன காள வண்டி காளைக்கு அவர் 2 மணிக்கு சத்தம் போடுறாரு. அதுல 2 மணிக்கு வச்சிடுங்க. இந்த நேர்ஸ்மார் பயந்துட்டாங்க. இந்த நேர்ஸ்மார் பயந்து போய் உடனே பக்கத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உண்டு. அடுத்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் உண்டு. ஆஸ்பத்திரியோட போலீஸ் ஆஸ்பத்திரியோட அடுத்து அந்த இன்ஸ்பெக்டர்ட்ட பேசுறாங்க. ஆ, இன்ஸ்பெக்டர் ஓடி வந்தார். அவர் வந்தோம். அப்போ சமாதானப்படுத்தி சமாதானப்படுத்தி என்ன நடந்தது? அப்போ இந்த சட்ட நான் மாட்டு வண்டியில் வந்தேன். ஞான காள வண்டி வந்தது. ஒருவேளை மாடு வறண்டு இருக்கலாம். காள வறண்டதான தோணும். கீழே விழுந்திருக்கும். நான் தாழ போய் இந்த மாட்டு வண்டியோட வீல் என் தலையில் மோதி இருக்கலாம். காள வண்டியோட வீல் வந்து என் தலையில் இந்த காயம் வந்திருக்கலாம். அங்க ஆணி முறு வந்தோம். ஆறு வந்தோம்னா ஒண்ணுமே இல்ல. கார் வந்தோம். கார் வந்தோம். அந்த காலத்துல நாலு காலையண ஓட்டையுள்ள காலையண நாலெண்ணம் கொடுத்தாங்க. ஓரெண்ணம் தனிக்கு நாலு காலெண்ண கொடுத்தா அது ஒரெண்ணம் கொடுத்தோம். என்ஜின் வயசுல எல்லாம் இந்த வரலில் போட்டு எடுத்தா நடக்கும். ஒரு காலெண்ண கிடைச்ச போட்டு எல்லாரும் காட்டும். பத்தியா டேய் பத்தியா എന്റെ ചെറുപ്പത്തിലൊക്കെ ചെയ്തവങ്കത്താ നമ്മെല്ലാവരും അങ്ങനെ ചെയ്തതായിരിക്കും. മഹിമേ ദൈവത്തിന്റെ നാല് കാലണം. തനിക്ക് നാല് കാലണം കൊടുത്താറ് ഇൻസ്പെക്ടർ. ഇൻസ്പെക്ടർ തനിക്ക് കൊടുത്തു. ആ വീട്ടിൽ കനപ്പിനാങ്ങ വീട്ടിലേക്ക് പറഞ്ഞു വിട്ടു. ദേവൻ കാലയിലെ രാവിലെ വര സ്വന്നാങ്ക വരുവാൻ പറഞ്ഞു. വിശ്വാസിയും ഒരു വിശ്വാസി ഏസിയപ്പച്ചനും ഏസിയപ്പച്ചനും റായ്പുരത്തിലിരുന്ന് റായ്പുരത്തിൽ റായ്പുരത്തുനിന്ന് വരുമ്പോൾ റായ്പുരത്തിൽ കയറ്റമുണ്ട്. ഒരു കയറ്റമുണ്ട്. ആ അത് കയറ്റത്തിൽ സൈക്കിൾ മെതിക്ക മുടിയാമൽ ആ കയറ്റത്തിൽ സൈക്കിൾ ചവിട്ടാൻ அவர் நடந்துதான் வந்தாரு. நடந்து வந்தோம். அந்த ஆஸ்பத்திரிக்கு முன்னாலே போலீஸ் நின்று கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் ஆஸ்பத்திரியில முன்பில் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாங்க. இங்க கை காட்டி விழிச்சு ஏசியப்பட்ட நல்ல ஜீவன் போச்சு. ஏசியப்பட்ட நல்ல ஜீவன் அப்பழே போய் யோசிச்சு பாருங்க. ஒன்னு 47-48 ஆண்டில் நடந்த சம்பவம். 47-48 45 ஆண்டில் பாஸ்டர் போல் கர்த்தருக்குள் நிதிரையான 45 வருஷம் பாஸ்டர் போல் கர்த்தாவில் நிதிர பிராபிச்சு. ஆல்வினுடைய ஆளுகையின் காலம் பாஸ்டர் ஆல்வின் பயணம் சிங்கம் போல இருப்பார். சிம்ஹம் போல ஊழித்தை விட்டு போ வெளியேன்னு சொன்னா என்ன செய்யும்? வேலை விட்டு போ என்று பறஞ்சா பின் எந்த செய்யா பற்றும்? இவர் ஏசி குஞ்சுமோளோட சித்திக்கு அதாவது ஏசி குஞ்சுமோட அம்மாவுக்கு தங்கச்சிக்கு மேரேஜுக்காக வைத்த பணத்தை ஊழியத்துக்கு கொடுத்துதான் ஊழியத்துக்கு வந்தாட ஆண்டியோட விவாகத்தின் வச்சிருந்த பணம் முழுவன் வேலைக்கு கொடுத்துட்டு வீட்டுக்கு போக முடியாது. அதுகொண்டு வீட்டுக்கு போக பற்றில. அவருக்கு ஒரே கலக்கம். தனிக்கு ஒரே கலக்கமா ஆலுவனுக்கு தெரிந்தா ஆலுவின் துரத்துவாங்களே என்ன பறஞ்சு விடுமல்ல. எங்க போவேன்? ஞான் எவ்வளோ போகும்? தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகத்துவம். ஆள்பலம் இல்ல. ஆள்பலம் இல்ல. பணபலம் இல்ல. பணபலமும் இல்ல. ஒன்னும் இல்ல. மட்ராஸில விசுவாசிகள் எல்லாம் சிதறி போய்விட்டு மட்ராஸில விசுவாசிகள் எல்லாம் அப்போ சிதறி போயிருந்தோம். அப்போ இவர் இப்படி கூப்பிட்ட உடனே நல்ல ஜீவன் போய் இனி நடக்க முடியாம தள்ளாடினாரு. விழிக்கிறத கண்டப்போ தான் நல்ல ஜீவன் போய் நடக்க பற்றாது ஆடுவான் தொடங்கி. தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகத்துவம். நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க சிந்திச்சு நோக்கணும். இப்ப 10 பேரை தட்டிப்பட்டாலும் நமக்கு நோ ப்ராப்ளம். இப்ப 10 பேரை தட்டி கொன்னாலும் நமக்கு நோ ப்ராப்ளம். நமக்கு நோ ப்ராப்ளம். அன்றைக்கு ஒரு விசுவாசி ஒராளை தட்டி போட்டாங்க. ஒரு விசுவாசி ஒராளை இறந்துச்சாரு. நோ ப்ராப்ளம். மரிச்சால எந்த ஒரு குழப்பம் இல்ல. நமக்கெல்லாம் ஆள் இருக்கு. நமக்கெல்லாம் ஆளுண்டு. பண்ணா மதியோ அந்த காலத்திலே ஆ காலத்தோ தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகத்துவம். பாசேசியப்பட்ட நிலவரத்தை பார்த்து பாசேசியப்பட்ட நிலவரம் கண்டு இன்ஸ்பெக்டர் சொன்னார். இன்ஸ்பெக்டர் பார்த்து சத்தம் உயர்த்தி சொன்னார். உறக்க பறைய உங்கள் தேவன் பெரிய தேவன். நீங்களோட தெய்வம் வலிய தெய்வம். சத்தம் உயர்த்தி சொன்னார். உறக்க பறைய ஏசியப்பட்ட காதில் கேட்கறதுக்காக. அது ஏசியப்பட்ட காதில் கேட்கறது. நல்ல ஜீவன் வந்தது. அப்பறம் ஏசியப்பட்ட நல்ல ஜீவன் வந்தது. உங்கள் தேவன் பெரிய தேவன். நீங்களோட தெய்வம் வலிய தெய்வம். தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகிமை. என்ன கேட்டா 2 மணிக்கு அவரோட மண்டையோடு அப்படியே கூடியாச்சு. 2 மணிக்கு தன் தலை அங்க ஒன்னாய் சேர்ந்து அவர் எழும்பினார். சம்சாரிச்சு போயிட்டாரு. போய் ஒரு விஷயம் ஒரு விஷயம் நான் ஒரண கொடுத்திருக்கிற அது எனக்கு தரணும். ஞான ஒரண கொடுத்துட்டு அது எனக்கு தரணும். ஒரண கொடுக்கறதுக்கும் இல்ல. ஒரணையை ஒன்று கொடுக்கல. கூட வந்த விசுவாசி சொன்னால் நான் அது அப்புறம் தரேன். கூட வந்த விசுவாசி பின்னீடு தரா. தேவனுக்கு மகிமை தெய்வத்தின்.
ദൈവത്തിന്റെ മഹത്വം. അപ്പൊ ഇന്ത വിഷയം അവർ എങ്കിട്ട് സ്വന്ന ഈ വിഷയം താൻ എന്നോട് പറഞ്ഞു. നീ ഊഴിയത്തില് എന്ന പ്രശ്നങ്ങൾ വന്നാലും, എന്റെ ശുശ്രൂഷയിലും എന്ത് പോരാട്ടങ്ങൾ വന്നാലും, എന്ത് പോരാട്ടങ്ങൾ വന്നാലും സ്തോത്രം പണ്ണുങ്ങ, സ്തോത്രം ചെയ്യണം, സ്തോത്രം പണ്ണുങ്ങ, സ്തോത്രം ചെയ്യണം. അന്നാളിലിരുന്ന് ഇന്നാൾ വരെ ഞാൻ ചെയ്തിട്ട് വരാം. ആ നാളെ മുതൽ ഇന്ന് വരെ ഞാൻ ചെയ്തുകൊണ്ടിരിക്കും. എത്രയോ കാര്യങ്ങൾ, എത്രയോ കാര്യങ്ങൾ നേരമില്ല, എല്ലാം പറയാൻ നേരം. നിങ്ങൾ സ്തോത്രം പണ്ണുങ്ങ, നിങ്ങൾ സ്തോത്രം ചെയ്യണം. നിങ്ങളുടെ പിള്ളകൾക്ക് സ്തോത്രം പണ്ണി കൊടുങ്ങ, നിങ്ങളുടെ കുഞ്ഞുങ്ങൾക്ക് സ്തോത്രം ചെയ്യണം. പഠിക്കുന്ന പിള്ളകൾക്ക്, പഠിക്കുന്ന കുട്ടികൾക്ക്, വ്യാധി പിള്ളകൾക്ക്, രോഗികൾക്ക് ഫീസ് കൊടുക്കരുത്, ഫീസ് കൊടുക്കുക. കല്യാണത്തിന്, വിവാഹത്തിന് വേണ്ടി വളരെ പിറക്കവില്ല, മക്കൾ ജനിക്കുന്നില്ലേ. ഇനി ഏതാണ് പ്രശ്നം? മറ്റെന്തെങ്കിലും പ്രശ്നം, സണ്ട ഇരുക്ക, ഹരിവർദ്ധാക്കന്മാരുടെ പോകാമോ? നേരെ കരങ്ങളെ ഉയർത്തി സ്തോത്രം പണ്ണുങ്ങ, ദിവസത്തിന് പോകാൻ നേരെ കരങ്ങളെ ഉയർത്തി സ്തോത്രം ചെയ്യുക. അതാണ്ടവർ സ്വന്ന, അതാണ് ദൈവം പറഞ്ഞത്. യഹോശഫാത്ത് എന്ന രാജാവുക്ക്, യഹോശഫാത്ത് എന്ന രാജാവ് വന്ന വേളയിൽ, യുദ്ധം വന്നപ്പോൾ യേശുവിനെ തന്ന വിഷയം എന്താ? യേശുവിനെ പറഞ്ഞ കാര്യം, രണ്ട് നാളാകുമ്പം 20-ാം അധികാരം മുതൽ 24 വചനം, രണ്ട് ദിനവൃത്താന്തം 20-ാം അധ്യായത്തിന്റെ ആദ്യത്തെ 24 വാക്യങ്ങൾ. യഹോശഫാത്ത് രാജാവ്, യഹോശഫാത്ത് രാജാവ്, അമോന്യർ, അമോന്യർ കുടികൾ, മോവാബ്യർ, മോവാബ്യർ യുദ്ധത്തിന് വന്നാർ, യുദ്ധത്തിന് വന്നു. അപ്പൊ രാജാ കേട്ട, അപ്പോൾ രാജാവ് എന്നെ ചെയ്യണം, ഞാൻ എന്ത് ചെയ്യണം? യുദ്ധം ചെയ്യണമോ ഇല്ല ഏതാതും ചെയ്യ വേണ്ടുമോ? യുദ്ധം ചെയ്യണോ അതോ മറ്റെന്തെങ്കിലും ചെയ്യണമോ? അത് നല്ല രാജ, തന്റെ നല്ല രാജ. ദാവീദേ പോലെ നടത്തിപ്പ് കേൾക്കുന്ന രാജ, ദാവീദിനെ പോലെ നടത്തിപ്പ് ചോദിക്കുന്ന രാജ, ദാവീദേ പോലെ ദേവസിദ്ധം ചെയ്യുന്ന രാജ, ദാവീദിനെ പോലെ ദൈവേഷ്ടം ചെയ്യുന്ന രാജ, ദാവീദേ പോലെ ദേവനക്ക് ഭയപ്പെടുകിറ രാജ, ദാവീദിനെ പോലെ ദൈവത്തെ ഭയപ്പെടുന്ന രാജാവ്, നീതിമാനാകിയ രാജ, നീതിമാനായ രാജാവ്, ദേവനക്ക് മഹിമ, ദൈവത്തിന് മഹത്വം. പറഞ്ഞു, ഈട്ടി ഒന്ന് എടുക്ക വേണ്ട, എന്റെ കുന്തമൊന്നും എടുക്ക, മൊഹാത്യരെ കൂപ്പിടുക, നീ ലേവിരെ കൂപ്പിടുക, ലേവിരെ വിളിക്കുക, നല്ല ശബ്ദം ഉയർത്തി, അവർ നല്ല ശബ്ദം ഉയർത്തി, കർത്തർ നല്ലവർ, അവർ കിരുവ എന്തുമുള്ളത് എന്ന് ആർപ്പരിയുങ്ങൾ, യഹോവ നല്ലവൻ, അവന്റെ ദയ എന്നേക്കുമുള്ളത് എന്ന് ആർപ്പിടുക. അതേ അധികാരം 19-ാം വസനത്തിലിരുന്ന് വാസിക്കണം. അതേ അധ്യായത്തിന്റെ 19-ാം വാക്യം വായിക്കും. അപ്പടിയെ അവർ ചെയ്താൽ, അങ്ങനെ അവർ ചെയ്തു, ജനങ്ങളെ കൂപ്പിട്ട്, ജനങ്ങളൊക്കെ വിളിച്ച്, യുദ്ധത്തിന് പോവേണ്ട, യുദ്ധത്തിന് പോവേണ്ട, ഇങ്ങനെ വാങ്ങ, എല്ലാവരും ഇവിടെ വരിക, വനാന്തരത്തിന് വാങ്ങ, ഈ മരുഭൂമിയിലേക്ക് വരിക, ശബ്ദമുയർത്തി, ശബ്ദമുയർത്തി, കർത്തർ നല്ലവർ, അവർ കിരുവ എന്തുമുള്ളതെന്ന് ആർപ്പരിക്ക. ദൈവം നല്ലവനല്ലോ, അവന്റെ ദൈവം എന്നേക്കുമുള്ളതെന്ന് ആർപ്പിടുമ്പോൾ, അങ്ങനെ ആർപ്പിടുമ്പോൾ ശത്രുക്കൾ മധ്യയിൽ പെരിയ കലക്കമുണ്ടായി, ശത്രുക്കളുടെ ഇടയിൽ ഒരു കലക്കമുണ്ടായി. ആദ്യം സെയിർ കുടികൾക്കും അമോന്യ മോവാബ്യർക്കും ഇടയിൽ ഒരു കലക്കം. ആദ്യം മോവാബിരും അമോന്യരും സെയിർ പർവ്വത നിവാസികളും തമ്മിൽ ഒരു കലക്കം. അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും യുദ്ധം. അപ്പൊ അമോന്യർക്കും മോവാബിയർക്കും സണ്ട. അതിനുശേഷം അമോന്യരും മോവാബിയും അവരും അവിടെ വായിക്കുന്നത്, എല്ലാവരും മുറിയടിക്കപ്പെട്ടാർ, എല്ലാവരും ഛേദിച്ചു, ഒരുവരും തപ്പിക്കവില്ല, ആരും രക്ഷപ്പെട്ടില്ല. സ്തോത്രത്തിൻ വല്ലമേ, അതാണ് സ്തോത്രത്തിൻ. ഒരു പാട്ടുണ്ട്, ഒരു പാട്ടുണ്ട്, സ്തുതി ചെയ്യ തുവങ്ങുമ്പോ കർത്തർ യുദ്ധം ചെയ്യ, സ്വല്ലുങ്ക എന്നെ സ്വല്ല മാട്ടീങ്ങളെ തുവങ്ങുവാൻ. ചിലരുടെ എണ്ണം ഇവരിപ്പടി പോന എപ്പം കൂട്ടം മുടിപ്പ, ഒന്നും ഭയപ്പെടാതെ 4 മണിക്ക് മുടിച്ചു തരാം. ചിലർ ചിന്തിക്കുന്നത് ഇങ്ങനെ പോയെന്നൊരു യോഗ എപ്പോ അവസാനിക്കും, ഒന്നും വിഷമിക്കേണ്ട, 4 മണിക്ക് നടത്താം. അതെല്ലാം പേസിട്ട് പോലെ എപ്പം മുടിപ്പാരോ തിരിയാം. ഈ കഥ ഒന്നും ഭയപ്പെടാതെ 4 മണിക്ക് മുടിച്ചു തരാം. നിങ്ങൾ ഒന്നും പേടിക്കേണ്ട, 4 മണിക്ക് നടത്താം. ദേവർക്കും വൈകുമേ, ദൈവത്തിന്റെ മുടിപ്പ് പെട്ടെന്ന് അവസാനിപ്പിക്കാം. കാരണം എനിക്ക് അനേകർ കലങ്കറാങ്ക്, കാരണം ഇന്ന് അനേകർ കലങ്ങുന്നു. ഒരു ചിന്ന മൂക്കിപ്പനി വന്ന ഉടനെ ഓട്ടം ആശുപത്രിക്ക്, ചെറിയൊരു മൂക്കിപ്പനി വന്നാൽ ഉടനെ ആശുപത്രിയിലേക്ക്. അവൻ അങ്കയും കുത്തി, ഇങ്കയും കുത്തി, അങ്കയും കട്ട് ചെയ്ത്, ഇങ്കയും കട്ട് ചെയ്ത്, എടുക്കുന്ന പണത്തെ എല്ലാം ചുരുടി കുട്ട് ഉന്നെ പിന്നെ പാർസൽ പണി അനുപ്രാങ്ക്. അവിടെ കുത്തി, ഇവിടെ കുത്തി, അവിടെ മുറിച്ച്, ഇവിടെ മുറിച്ച്, ഉള്ള പണം എല്ലാം അടിച്ചു മാറ്റി അവസാനം നിങ്ങളെ പാഴ്സലാക്കി അയക്കുക. ദേവനൊക്കെ മയ്യമേ, ദൈവത്തിന്റെ മഹത്വം. നല്ല മരുന്ന്, നല്ല മരുന്നുണ്ട്. എന്നാ മരുന്ന്? എന്താണ് മരുന്ന്? എന്നാ മരുന്ന്? എന്താണ് മരുന്ന്? ആർ പി ഡി. എന്ന ആർ പി ഡി? എന്താണ് ആർ പി ഡി? എന്ന ആർ പി ഡി? എന്താണ് ആർ പി ഡി? റെസിസ്റ്റ് ദ പവർ ഓഫ് ഡെവിൾ, പിശാചിന്റെ ശക്തിയോട് എതിർത്ത് നിൽക്കുക. സ്തോത്രം, സ്തോത്രം, സ്തോത്രം എന്ന് ചൊല്ലുമ്പോ, സ്തോത്രം, സ്തോത്രം, സ്തോത്രം എന്ന് പറയുമ്പോ പിശാചിന്റെ മണ്ടയിൽ നീ ഗുണ്ടു പോടുകറ, പിശാചിന്റെ തലയിൽ നിങ്ങൾ ഒരു ബോംബ്, ദേവന്റെ നാമം മഹിമപ്പെടുക, ദൈവനാമം മഹത്വപ്പെടുന്നു. ഇത് ഗുണ്ട് വീഴുത്, ഈ ബോംബ് വീഴുന്നു, ദേവന്റെ നാമം മഹിമപ്പെടുന്നു, ദൈവനാമം ഉയരുന്നു. അടുത്ത ഗുണ്ട് വീഴുത്, അടുത്ത ബോംബ് വീഴുന്നു. അപ്പടി ഈ പിശാച് അവിടെ ബലവീനപ്പെട്ട് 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 ഓടിപ്പോവാ. അങ്ങനെ പിശാച് ബലഹീനപ്പെട്ട് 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 ഓടിപ്പോവും. ദേവനക്ക് മഹിമേ, ദൈവത്തിന് മഹത്വം. എത്രയോ സാക്ഷികളുണ്ട്, എത്രയോ സാക്ഷികളുണ്ട്. അയാൾ ദയവ് ചെയ്ത് സ്തോത്രം പണ്ണുങ്ങ, അതുകൊണ്ട് ദയവായി സ്തോത്രം ചെയ്യണം. ചിന്ന പിള്ളകളും കൂടെ സ്തോത്രം പണ്ടാങ്ക, ചെറിയ കുട്ടികളും സ്തോത്രം ചെയ്യും. ഒരു വിഷയം മറ്റേ, അണ്ണാനഗറിലെ ഒരു വിശ്വാസി, അണ്ണാനഗറിലെ ഒരു വിശ്വാസി,
அப்ப டீச்சர்ஸ் மீட்டிங் டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்கும் எனக்கு இரும்பிலூர் டீச்சர்ஸ் மீட்டிங் இரும்பிலூர் டீச்சர்ஸ் மீட்டிங் நடக்கும் டீச்சர்ஸ் மீட்டிங்ல கிட்டத்தட்ட 3000 பேர் வருவாங்க அவட சண்ட ஸ்கூல் டீச்சர்ஸ் மீட்டிங் நேரேஷன் 3000 பேர் வரும் தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகத்துவம் அப்ப இந்த பையன் சொல்ல நானும் கூட டீச்சர்ஸ் மீட்டிங்ல வரேன் ஒளி குஞ்சு பரையான நீ எதுக்கட வரணும் பிதாவை சொல்லி நீ என்ன வருதே இல்ல இல்ல எனக்கு பாஸ் எம்டியை பார்க்கணும் எனக்கு பாஸ் எம்டியை காணணும் எதுக்கட எம்டியை பார்க்கணும் எந்தனா பாஸ் எம்டியை காணணும் ஜோம் பண்ணணும் பிரார்த்திக்கணும் அவன் தலையில் அங்கு இங்குந்த நாலு முடி எல்லாம் வழக்க தலைதான் அவன் தலையில் அவடவிட மாத்திரம் நாலு முடி உண்டு பாக்கி எல்லாம் இருக்கும் பாத்தீங்களா இப்ப என் தலை கண்டோ அவ ஜெபித்தால் தான் பிரார்த்திச்ச முடி வளரும் முடி வளரும் எனக்கு விசுவாசம் உண்டு எனக்கு விசுவாசம் ஞானம் சரி போகாம பாருங்க கொண்டு வந்தாங்க கொண்டு வந்து என்ன விஷயம் எந்த விஷயம் முதல் நானும் கேட்டேன் தம்பி எதுக்காக நீங்க டீச்சர்ஸ் மீட்டிங் கொண்டு வந்தீங்க அது ஞானம் சோதிச்சு குஞ்சினை எந்திரான டீச்சர்ஸ் மீட்டிங் கொண்டு வந்த பிள்ளைகளை கொண்டு வரக்கூடாது ஒரு பிரமாணம் உண்டு குட்டிகளை கொண்டு வருதான பிரமாணம் கேட்டேன் எதுக்கு பிள்ளைகளை எல்லாம் கூட்டிட்டு வந்தீங்க ஞான சோதிச்சு எந்திரான குட்டிகளை அவருக்கு உங்களை பார்க்கணுமா இல்ல பாச ஜெபிக்கணுமா பிரார்த்திக்கணும் அவன் தலை பாருங்க பாச அவன் தலை நோக்கு வளர பரிதாபகரம் பரிதாபகரம் வழக்கத்தில் என்ன பரவாயில்ல முழுவதும் கஷ்டி ஆனால் குழப்பம் இது அங்க இங்க ரவுண்ட் ரவுண்ட் மூடி இது அவடோட வட்டத்தில் வரும்போது அவனை பரிகாசம் பண்ணாமல் இருப்பாங்களா வளர்ந்து வரும்போது அவனை களியாக்காதிருக்கோ கல்யாணம் பண்றதுக்கு ஏதாவது பெண்ணை கிடைக்குமா கல்யாணம் கழிக்கவன ஏதெங்கிற ஒரு பெண்குட்டியை கிட்டுவோம் தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகத்துவம் அப்ப நான் சொன்னேன் தம்பி கைப்பிடி அப்ப நான் பரஞ்சு மகனே கை பத்து கல்லெடு நீ பத்து கல்லெடுத்து பத்து கல்லு இப்படி கைப்பிடி என்ன கைப்பிடிக்கணும் சோத்திரம் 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 பத்து சோத்திரம் கல்லெடுத்து இங்கவே பத்து சோத்திரம் செய்துட்டு ஒரு கல்லெடுத்து இப்படி சோத்திரம் சோத்திரம் ஒரு கல்லெடுத்து ரெண்டு பத்து சோத்திரம் ஒரு கல்லெடுத்து ரெண்டும் கல்லெடுத்து பத்து கல்லெடுத்து பத்து கல்லெடுத்து நூறு சோத்திரம் அப்ப நூறு சோத்திரம் அவன் அப்படியே செய்தான் அவன் அங்கே தான் செய்து அப்படியே செய்தான் அங்கே தான் செய்து தகுப்பன் மறந்து விட்டான் பிதாவ மறந்து போய் காலையில கல்லெடுத்து இப்படி விளையாடுற மாதிரி என்னடா காலையிலே கல்லில் விளையாடுற ராவிலே கல்லெடுத்து கழிக்கணும் தனிக்க தோணு என்ன ராவிலே கல்லெடுத்து கழிக்கணும் நான் ஆர் பி டி செய்யறேன் முழுவதும் சாட்சி பண்ணு இன்னைக்கு அவனுக்கு முழு தலையில் முடி அவன் தலை முழுவதும் முடியான தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகிமை பிள்ளைகளுடைய விசுவாசம் பாருங்க சிறிய குட்டிகளுடைய விசுவாசம் அவிசுவாசியாதீங்க தெய்வத்தை விசுவசிக்க குடும்பத்தை நடத்தணும் சண்டையும் ஒன்றும் இல்லாத குடும்ப ஜீவிதம் நயிக்கணும் இதெல்லாம் உலகத்தாருடைய ஜீவியம் இதெல்லாம் லோகக்காரோட ஜீவிக்கப்படாத ஜீவிதம் ஜீவிதம் அதெல்லாம் நம்ம ஜீவிதம் வீட்டில் சண்டை இருக்கக்கூடாது நம்ம வீட்டில் சண்டை புருஷனுக்கும் இடையில் சண்டை பாரிய பர்த்தாக்கள் சண்டை ஒரு மனம் சரீரத்தில் ஒரு ஏகாகிரத மனதில் ஒரு மனம் மனசில் ஒரு ஏகாகிரத மூன்றாவது விசுவாசத்தில் நாலாவது அபிஷேகத்தில் ஐந்தாவது குறிக்கப்பட்ட ஒரு டைம் எடுத்து ஐந்தாவது நிச்சயிக்கப்பட்ட ஒரு சமயத்த 90 நாள் 90 திவசம் தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகத்துவம் மனதில் ஒரு மனம் தேவை மனசில் ஒரு ஏகாகிரத சரீரத்தில் ஒரு மனம் தேவை சரீரத்தில் ஒரு ஏகாகிரத வேணும் தேவனுக்கு மகிமை தெய்வத்தின் மகத்துவம் ஒரு மனம் என்று சொன்னால் ஒரு மனசில் ஏகாகிரத என்று பரஞ்சு எஸ்பிஐ பேங்கினுடைய சிம்பல் மாதிரி எஸ்பிஐ பேங்கின் சிம்பல் போல என்ன எஸ்பிஐ பேங்க் சிம்பல் என்ன எஸ்பிஐட சிம்பல் ஒரு பாட்டியம்மா ஊசில நூலேற்றுவாங்க ஒரு வெள்ளியமச்சி ஒரு வெள்ளியமச்சி நூல் கோர்க்கிறதாம் ஒரு பாட்டியம்மா உட்கார்ந்துட்டு ஊசில நூல் பிடிச்சிட்டு இருக்கும் ஒரு வெள்ளியமச்சி எஸ்பிஐ பேங்கினோட சிம்பல் அதான் எஸ்பிஐ பேங்கின் சிம்பல் நூல் ஒரு மனம் அதான ஒரு மனசு தெய்வத்தின் ஊசியை வச்சு ஒரு சூஜி எடுத்து சண்டை போட்டு என்ன பண்றேன் பாரு என்ன செய்யணும் நோக்க நூலேற்ற முடியுமா நூல் கேட்டா பற்றுவோ இல்ல இல்ல
നിന്റെ ശരീരം ഒരു മനമായിരിക്കണം. നിന്റെ ശരീരത്തിലേക്ക് ആകരുത്. കൈ ആടക്കൂടാ. കൈ ആടരുത്. നിന്റെ മനസ്സ് ഇങ്ങേ ഇരിക്കണം. മനസ്സ് അവിടെയായിരിക്കണം. കണ്ണ് ഇങ്ങേ ഇരിക്കണം. കണ്ണ് അവിടെ ആയിരിക്കണം. അപ്പൊ എന്താ ഊസിയിൽ നൂലേറ്റ മുടിയും. അപ്പോൾ തന്നെ നൂല് കുറക്കണം. ശരീരത്തിലെ ഒരു മനം. ഇതാണ് ശരീരത്തിന്റെ കണ്ണുകളെ മൂടി. കണ്ണുകളെ അടച്ച് എന്റെ കരങ്ങളെ ഉയർത്തി. കരങ്ങളെ ഉയർത്തി. കരങ്ങളെ ഉയർത്തണം. എന്തിനാണ് കരങ്ങളെ ഉയർത്തുന്നത്? എന്റെ വിരൽ രൊമ്പ കൊളപ്പിടി. ഈ വിരൽ വളരെ പ്രശ്നം. മൂക്കിൽ പോയിട്ട് സോത്രം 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 ഇല്ലേ എന്നെല്ലാം കൊളപ്പടി പണ്ട് എന്തെല്ലാം പ്രശ്നം. ചൊറിഞ്ഞ് ഇങ്കയും ചൊറിഞ്ഞ് ഇതാ സോത്രം. ആണ്ടൊരു പാത്തിട്ടേ ഇരിക്കുന്നാര് ആണ്ടോട് മുന്നാലെ സോത്രം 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 സോത്രം. ആണ്ട് എന്നാ ചെയ്യുവാരെ വയറ്റിലൊരു കുത്തു കുത്തിട്ട് വരും. ഇങ്ങനെ ദൈവത്തിന്റെ ചിലർക്ക് ജപത്തേക്ക് വന്നോണ്ടെ വയറ്റു വലി വരും. അതാണ് ചിലർക്ക് പ്രാർത്ഥന. ചിലർക്ക് തലവേദന. അതാണ് ദേവനക്ക് മഹിമേ. ദൈവത്തിന്റെ സമൂഹത്തെ നീ അലക്ഷ്യം പണ്ണുകറായി. എന്റെ സന്നിധിയെ നീ അലക്ഷ്യം. പരിശുദ്ധത്തെ അലക്ഷ്യം പണ്ണുകറായി. പരിശുദ്ധത്തെ പരിശുദ്ധ കുലച്ചലാകെ മാറ്റുകറായി. ശുദ്ധി അശുദ്ധിയാക്കി. ഞാൻ ഉന്നെ ആശീർവദിക്ക മുടികരുതില്ല. അതുകൊണ്ട് എനിക്ക് നിന്നെ അനുഗ്രഹിക്കാൻ കഴിയും. ഒരു മനതോടെ നീ ഏകാഗ്രതയോടെ എൻ സന്നിധിയിൽ വാ. എന്റെ സന്നിധിയിൽ ഞാൻ ഉന്നെ ആശീർവദിപ്പേ. ഞാൻ നിന്നെ അനുഗ്രഹിക്കും. വിട്ട് വിലകുവതുമില്ല കൈവിടുവതുമില്ല. നിന്നെ കൈവിടുകയില്ല ഉപേക്ഷിക്കുകയില്ല. നിനക്ക് വിരോധമായി എഴുമ്പുകളെ എന്തായുധവും വായിക്കാമൽപ്പോം. നിനക്ക് വിരോധമായി എഴുന്നേൽക്കുന്ന ഒരു ആയുധവും ഫലിക്കയില്ല. ദൈവജനമേ ദൈവജനമേ നാം താൻ ഉലകത്തേക്ക് ഒളിയായി ഇരിക്കണം. നാം ലോകത്തിന് വെളിച്ചമാണ്. നമ്മുടെ വീട്ടിലെ സണ്ടകൾ മാറട്ടെ. നമ്മുടെ വീട്ടിലെ വഴക്ക് മാറട്ടെ. കടമില്ലാമൽ ജീവിക്ക പഴകുങ്ക. കടമില്ലാതെ ജീവിക്കാൻ പഠിക്കുക. എത്രയോ വിശ്വാസികൾ കടമില്ലാമൽ ജീവിക്കണം. എത്ര വിശ്വാസികൾ കടമില്ലാതെ ജീവിക്കുന്നു. അതിലൊരുവരുത്താൻ തിരുവനന്തപുരത്തെ പൗലോസ് സ്റ്റാൻലി പൗലോസ്. അതിലൊരാളാണ് തിരുവനന്തപുരത്തെ സ്റ്റാൻലി പൗലോസ്. നാഗർകോവിലെ സൗന്ദർരാജ്. നാഗർകോവിലെ സൗന്ദർരാജ്. എത്രയോ പേരെ എനിക്ക് സ്വല്ല മുടിയും. എത്ര പേരെ എനിക്ക് പറയാൻ കഴിയും. എല്ലാം കടലിൽ മുഴുകിനവങ്ക. ഇവരെല്ലാം കടത്തിൽ മൂടിപ്പോയവരാണ്. സ്തോത്രത്തിന് അവ്വളവും വല്ലമയും ഉണ്ട്. സ്തോത്രത്തിന് അത്രത്തോളം അടിക്കടി സ്തോത്രം പണ്ണുകയും ചൊല്ലുകറോ. അതുകൊണ്ടാണ് ഞാൻ അടിക്കടി സ്തോത്രം ചെയ്യുന്നത്. വിധമാന സ്തോത്രം ചെയ്യ. നമ്മുടെ വീടുകളെല്ലാം സ്തോത്രത്തിൽ വീടാകെ മാറ്റപ്പെടെ. ഉദവി ചെയ്യുമ്പടിയാകെ എല്ലാവരും കരങ്ങളെ ഉയർത്തി സ്തോത്രം പണ്ണുവോം. സ്തോത്രം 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 സ്തോത്രം. എല്ലാ പിള്ളകളും പിള്ളകളെ സ്തോത്രം പണ്ണുക. കുട്ടികളെല്ലാം സ്തോത്രം ചെയ്തോട്ടെ. സ്തോത്രം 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 സ്തോത്രം.